Hare Krishna, welcome Hare Krishna. Hare Krishna. வந்து prayers பண்ணலாம். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. ஓம் நமோ பகவதி வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சேவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் व्यासं ततो जयमुदीरये नष्टप्रायेषु भद्रेषु नित्यं भागवत सेवया भगवतेरुत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी कृष्णाय वासुदेवाय नन्दनाय च नन्दगोपाय विन्दाय नमो नमः। हे कृष्णा करुण सिन्धु बन्धु जगत्पति गोपीशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधा वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा। நம்ம இன்னைக்கு 18வது அத்தியாயம் போன வாரம் ஆரம்பிச்சோம். இது அதை முடிச்சுடணும் அன்னைக்கு. இந்த 18வது அத்தியாயம் எதை பற்றி அப்படின்னா, நம்ம அறியாமை அப்புறம் அந்த துன்பத்துல இருந்து எப்படி நம்ம மீட்கப்படுகின்றோம் அதுதான் நம்ம பார்க்கணும். இந்த எப்படி விடுதலை எப்படி கிடைக்கும் அப்படின்னா, பகவான் இந்த குந்தியை கேக்குறாங்க. சோ நீங்க அவதரிச்சது யாரெல்லாம் கஷ்டப்படுறாங்களோ, யாரெல்லாம் அறியாமையில இருக்காங்களோ அவங்கள இந்த ஜட உலகில இருந்து மீட்கிறதுக்காக நீங்க வந்திருக்கீங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க அப்படின்ட்டு குந்தி சொல்லிருக்கு. இந்த ஜட உலகத்துல அவ ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு சொல்றாங்க. பிரபுபாதர் அதுதான் விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த ஜட உலகம் எதனால் ஆனது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த நாம எதற்காக இந்த ஜென்மா நமக்கு கொடுக்கப்பட்டது இதெல்லாமே நம்ம புரிஞ்சுட்டோம் அப்படின்னா நம்ம யாருக்காக சர்வ் பண்ண போறோம், அதாவது பகவானுக்கு தான் நம்ம பணிவிடை பண்ணணும் அப்படின்றது அது அந்த இது தெரிஞ்சது அப்படின்னா நம்ம ஈஸியா விடுதலை அடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஃபாலன் சோல்ஸ் அதுதான் சொல்றாங்க. இவங்க எல்லாம் மேல வரணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவர்கள். ஆனா அந்த அறியாமையினால அவங்க நிறைய துன்பங்கள் அனுபவிச்சு அதனால அவங்க இந்த பிறவி பெருங்கடலை நீந்தறதுக்கு கஷ்டப்படுறாங்க. சோ அவங்கள காப்பாத்துறதுக்காக தான் பகவான் இந்த மாதிரியான அவதாரம் எடுத்திருக்காரு. இங்க அவித்யா, அதாவது வித்யா நமக்கு பகவானை பத்தியான நாலேஜ் நம்ம கிட்ட இல்லாதனால நம்ம நிறைய இந்த மாயையில சிக்கும் இருக்கு. இதுதான் அடுத்த 19வது அத்தியாயம் மாயை பத்தி தான் நிறைய பேசும். இங்க மக்கள் இந்த நான் ஒரு ஷார்ட்டா சொல்லிட்டு இருந்தாங்க இது வரைக்கும் என்ன நடந்தது அப்படின்னு. சோ மக்கள் இந்த ஜட பூமியில பிறந்து அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, முக்கியமா அவங்க இந்த 3 காரியங்களை கண்டிப்பா பண்ணணும் அப்படின்றாங்க. ஸ்ரவணம், அதாவது கேட்கணும். யாரை பத்தி கேட்கணும் அப்படின்னா பகவானை பத்தி கேட்கணும். அப்புறம் ஆஹ் கீர்த்தனம், பகவானை பத்தியான புகழ பாடணும். அடுத்தது விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்ற. விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்னா பகவானை மறக்காம ஜபிச்சுட்டு இருக்கணும் அப்படின்ட்டு இந்த 3 பண்ணினோம் அப்படின்னா நம்ம இந்த ஜட பூமியிலேருந்து நம்ம விடுதலையாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை விடுத்து நம்ம என்ன பண்றோம், நிறைய காலையில இருந்து நைட் வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், எல்லாமே சேர்த்து வைக்கிறோம். அது கடைசியில என்ன பண்றோம், பகவானுக்கு அதை செலவழிக்கிறதுக்கு கூட நம்ம யோசிக்கிறோம். அத கடைசியில நம்ம என்ன பண்றோம், அதை செலவழிச்சு இல்ல அப்படின்னா நம்மளுக்கு உடம்பு அப்படின்றது அதுல நிறைய பணம் செலவழியுது. சோ இதெல்லாம் எதனால அப்படின்னா அவித்யானால அப்படின்ட்டு இவர் பிரபுபாதர் சொல்றாரு. அவித்யா அப்படின்னு அவங்க சொல்றாங்க, இது இந்த கோவில்ல யாரு இருக்காங்க, கோவில்லாம் போகக்கூடாது. அப்புறம் இது பகவான் அப்படின்ற உத்தரவு கிடையாது, பகவானுக்கு உருவம்லாம் கிடையாது, அப்படி இப்படின்லாம் சொல்லக்கூடிய மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இது பாமர மக்கள், அறிவில்லாத மக்கள் மாத்திரம் இல்ல, நிறைய அறிவு பெற்ற மக்கள்லாம் கூட இதை பத்திதான் சொல்றாங்க. ஆனா அவங்க என்ன பண்றாங்க, கண்மூடித்தனமாக
சில இவங்களை எல்லாம் வந்து வழிபடுறாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து காந்தி காந்தி அப்படின்னு எடுத்துட்டு காந்தியை வந்து அவருக்கு வந்து சிலையை வந்து பண்ணி அவருக்கு வந்து அவரை வழிபடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி சில மக்கள் எல்லாம் கூட இந்த யாரெல்லாம் வந்து நாத்திகவாதிகளோ அவங்க வந்து ஹிட்லரோட இதை வந்து வழிபடுறாங்க. சோ இந்த மாதிரியான வழிபடுதல் இருக்கு. இது எல்லாமே வந்து அறியாமை. இம்மாதிரியான எல்லாருமே வந்து இங்க பிரபுபாதர் வந்து சொல்றது என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து அறியாமையில இருந்தா வந்து அவித்யால இருந்தா வித்யா வந்தது அப்படின்ட்டே வந்து சொல்றாரு. எப்படி அப்படின்னா, பிரம்மா வந்து தோன்றின போது கூட அவருக்குள்ள எதுவுமே வந்து தெரியவே தெரியாது. தான் யாரு, தான் எதுக்காக வந்திருக்கோம், நம்ம என்ன பண்ணணும் போகணும் அப்படின்றது எதுவுமே அவருக்கு வந்து தெரியாது. அந்த அறியாமையிலேருந்து அவருக்கு வந்து இரண்டே எழுத்துக்கள் மாத்திரம் அவர் காதல விழுந்து விழுந்தது. தப்பன்றது மாத்திரம் அந்த காதல விழுந்து விழுந்து மறுபடியும் மேல போயிட்டு அவர் வந்து தவம் பண்ணாரு. அந்த கண்ணை மூடி வந்து தவம் பண்ணும்போது உள்ள இருக்கிற பரமாத்மா வந்து அவருக்கு அந்த வித்தையை வந்து வித்யாவை வந்து கொடுத்தாரு. அந்த நாலேஜ் வந்து அவரு அந்த நாலேஜ் என்ன பண்ணினாரு, அவர் வந்து மற்றவங்களுக்கு வந்து அப்படியே வந்து பரம்பரை வாயிலாக எல்லாருக்கும் வந்து பகிர்ந்து அளிக்கப்பட்டது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். அது வந்து இந்த மாதிரிதான் வந்து இந்த வித்யா வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. ஆனா இன்னும் வந்து பாமர மக்கள் அவங்களுக்கு வந்து இந்த நாலேஜ் வந்து இல்லாதனாலதான் எப்பவுமே வந்து இந்த ஜட பூமியில ஒரு எதிர்பார்ப்புகள், அப்புறம் வந்து எப்பவுமே வந்து ஒரு பரபரப்பு வந்து இருந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ எதனால அப்படின்னா இந்த அவித்யானாலதான் அப்படின்ட்டு அவங்க எல்லாம் யாரு அப்படின்னா அவங்க எல்லாம் ராஸ்கல்ஸ் அப்படின்ட்டு பிரபுபாதர் வந்து ரொம்ப இதுவா வந்து சொல்றாரு. சோ அவரு வந்து சொல்றது என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் எப்படின்னா சொல்றாருன்னா, நீ ஒரு ராஸ்கல், நீ வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட சரண்டர் ஆட அப்படின்னு நான் சொல்றேன், நீ ஆனா கேட்கவே மாட்டேன்ற. கேட்டா உனக்கு நான் சொன்னதை கேட்டா அப்படின்னா உனக்கு பகவானுடைய மர்சி, உனக்கு கருணை வந்து அவருக்கு உனக்கு வந்து கிடைக்கும். ஏன் கருணை கிடைக்கும் அப்படின்னா, ஏன் அவரை வணங்கணும் அப்படின்னா, அவர்தான் நம்ம எல்லாருக்கும் விதையளிக்கக்கூடிய தந்தை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதுதான் வந்து எல்லாத்துக்கும் உள்ள ரகசியம். எல்லா ரகசியங்கள்னா பரம ரகசியம் இதுதான் வந்து அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது என்ன அப்படின்னா, 18வது அத்தியாயத்துல சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ, இதுதான் வந்து சொல்றாரு. எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன வந்து சரண்டர் அடைஞ்ச அப்படின்னா நான் வந்து உன்னை காப்பேன் அப்படின்ட்டு வந்து இதுதான் வந்து பிரபுபாதர் வந்து சொல்றாரு. இந்த மாதிரி எடுத்து சொல்றாரு. இந்த மாதிரி கிருஷ்ணர் வந்து இதெல்லாம் வந்து இது சொல்லிட்டு இருக்காரு, நீ அது கேட்காம நீ பாட்டுக்கு உன்னோட இதெல்லாம் இருந்துட்டு இருக்கியே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உன்னோட கண்மூடித்தனமான அவித்யால நீ நிறைஞ்சிருக்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இப்ப வந்து therefore குந்தி says, படிக்கட்டா மாதாஜி? படிங்க. எதுல இருந்து படிக்கணும்? புக் இருக்கா, ரெடியா பாருங்க. இப்பௌதீக உலகில் பறவைகள், விலங்குகள், மரங்கள், செடிகள், ஏன் பிரம்மதேவனும் தேவேந்திரனும் கூட துன்பப்படுகின்றனர். இந்திரனுக்கும் பாதுகாப்பில்லை, தனது பதவிக்கு வேறு யாரேனும் போட்டிக்கு வந்து விடுவார்கள் என்று அவன் எப்பொழுதும் கவலைப்படுகிறான். தன் சாது மன்யே சூரவரிய தேகினாம் ததா சமுத்திக்னதியாம். கொஞ்சம் நிதானமா படிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. மன்யே சூரவரிய தேகினாம் ததா சமுத்திக்னதியாம் அசத்ரகாத். பாகவதம் 7.5.5. பௌதீக உலகில் உள்ள அனைவரும் ஏன் எப்போதும் கவலை உடையவர்களாக இருக்கின்றனர்? அவித்யா காம கர்ப்பபிகி. ஏனென்றால் அவர்கள் அயோக்கியர்கள், அதுதான் காரணம். அதனால்தான் கிருஷ்ணர், துஷ்டனே, உனது படத்தனத்தை விட்டுவிட்டு என்னை சரணடைவாயாக என்று கூறுகிறார். இது கிருஷ்ணரின் தனிப்பெரும் கருணையாகும். அவரே பரமபிதா. ஆதலினால் அவர் நேரடியாக சர்வ குக்கியதமம், இது மிகவும் ரகசியமான ஞானமாகும் என்று கூறுகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் பிரஜ. மூடனே, எல்லா தர்மங்களையும் விட்டுவிட்டு என்னை சரணடைவாயாக. எனவேதான் குந்தி, நீர் துஷ்டர்களுக்கு இவ்வாறு பாடம் புகுத்தி அவர்களை கேட்டல், நினைத்தல், வழிபடுதல் என்பவற்றில் ஈடுபடுத்துவதற்காக இங்கு வந்துள்ளீர் என்று கூறுகிறாள். இதுவே பக்தியாகும். சவணம், கீர்த்தனம், விஷ்ணு. விஷ்ணுவாகிய கிருஷ்ணரை பற்றி ஒருவன் நினைக்கவும் ஓதவும் வேண்டும். ஆனால் பக்தர்கள் விஷ்ணுவை பற்றி கேட்கவும் ஓதவும் தொடங்கியவுடன் சில மூட சாமியார்கள், வேண்டாம், எந்த பெயரை வேண்டுமானாலும் கேட்கலாம், ஓதலாம், விஷ்ணுவின் பெயர் எதற்கு, காளியின் பெயரை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்று கேட்கின்றனர். வங்காளத்தில் காளி தேவியின் நாமத்தை ஓதுவதான காளி கீர்த்தனத்தை சிலர் கண்டுபிடித்திருக்கின்றனர். இது என்ன அறிவீனம்? வேத சாஸ்திரங்களில் காளி கீர்த்தனம் என்று ஒன்று கிடையாது.
கீர்த்தனம் என்பதற்கு சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணுவாகிய கிருஷ்ணரை பற்றி கேட்டல், ஓதுதல் என்ற பொருளாகும். வேத சாஸ்திரங்கள் ஹரேர் நாமம் எனப்படும் கிருஷ்ணரின் ஹரிநாமத்தை தவிர வேறு எந்த ஒரு நாமத்தையும் ஓதுவதற்கு பரிந்துரைக்கவில்லை. கேட்டல், ஓதுதலாகிய இந்த சிரவணமும் கீர்த்தனமும் ஸ்ரீல சுகதேவ் கோஸ்வாமியால் ஸ்ரீமத் பாகவதம் 2ஆம் காண்டத்தில் மிகவும் அழகாக விளக்கப்படுகின்றன. 2.4.15 அதில் அவர் கூறுகிறார், யத் கீர்த்தனம், யத் பரணம், யத் தீக்ஷணம், யத் வந்தனம், யத் சிரவணம், யத் அர்ஹணம், லோகஸ்ய சத்யோ விதினோதி கல்மஷம், தஸ்மை சுபத்ர சர்வசே நமோ நமஹ. ஸ்ரீமத் பாகவதத்தை தொடங்குவதற்கு முன் சுகதேவ கோஸ்வாமி இந்த ஸ்லோகத்தில் கிருஷ்ணருக்கு தமது வந்தனங்களை சமர்ப்பிக்கின்றார். எவரை பற்றி கேட்ட மாத்திரத்திலேயே சுபத்ரம் புண்ணியம் உண்டாகுமோ அவருக்கு எனது வந்தனங்கள் உரியதாகுக என்று அவர் கூறுகிறார். பாகவதம் முழுவதும் கிருஷ்ணரே போற்றப்படுகின்றார். எனினும் இஸ்லோகத்தில் அவர் சுகதேவ் கோஸ்வாமியால் போற்றப்படுகிறார். அவர் கிருஷ்ணரை போற்றுவதாலோ தியானிப்பதாலோ அல்லது அவரது விக்கிரகத்தின் முன் அமர்ந்து கிருஷ்ணர் எவ்வளவு அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறார், ராதாராணியின் ஆடை அணிமணிகள் எவ்வளவு அழகாக இருக்கின்றன என்று பார்க்கவும் சிந்திக்கவும் செய்தாலோ ஒருவனால் சித்த சுத்தி அடைய முடியும் என்று கூறுகிறார். ஒருவனால் ஓத முடியவில்லை என்றாலோ அல்லது கிருஷ்ணன் மீது ஒருவனால் தனது மனதினை நிலைநிறுத்த முடியவில்லை என்றாலோ அவனுக்கு இதோ கிருஷ்ணரின் திருமூர்த்தம், அதனை பார்ப்பாயாக என்றொரு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது. திருமூர்த்தத்தின் சேவையில் ஒருவன் ஈடுபட்டான் என்றால் அவரை ஒரு நாளைக்கு 24 மணி நேரமும் காண்பதற்கான நல் வாய்ப்பினை அவன் பெறுகிறான். கோவில் தரையை தூய்மை செய்யும் பொழுதும் திருமூர்த்தத்தினை படைக்கும் பொழுதும் ஒருவன் அவரை எப்பொழுதும் காண்கின்றான். இதுதான் பக்தி தொண்டாகும். ஆனால் இழிந்த மூடர்கள் இது என்ன விக்கிரக வழிபாடு, இது உருவ வழிபாடாகும் என்று கருதி திருமூர்த்தத்தினை பார்க்க கூட செல்வதில்லை. அவர்கள் காந்தி போன்ற பிற தலைவர்களின் சிலைகளை வழங்குகின்றனர். ஆனால் திருமூர்த்தத்தினை வழிபட வாருங்கள் என்று அவர்களிடம் கூறினால் உடனே அவர்கள் இல்லை, அது உருவ வழிபாடு என்று கூறி வர மறுக்கின்றனர். கல்கத்தாவில் உள்ள சௌரங்கி சந்திப்பில் சர் அசுதோஷ முகர்ஜியின் உருவச்சிலை ஒன்று இருக்கிறது. வருடம் முழுவதும் அச்சிலையின் மீது காகங்கள் அமர்ந்து எச்சமிடுவதால் அவர் முகம் முழுவதும் காக்கை எச்சம் திட்டு திட்டாக படிந்திருக்கும். திடீரென்று ஒரு நாள் காலையில் மாநகராட்சி துப்புரவு தொழிலாளர்கள் வந்து தங்களிடம் உள்ள துடப்பத்தினால் அச்சிலையை தூய்மை செய்வர். மாலையில் சில பெரிய மனிதர்கள் வந்து மரியாதை செய்வர். மறுநாள் காலையில் வழக்கம் போல் காகங்கள் வந்து அவர் முகத்தில் எச்சமிடும். ஆக சர் அசுதோஷ முகர்ஜியின் முகத்தினை மாநகராட்சியை துடைப்பதால் சுத்தம் செய்யும் இந்த வழிபாட்டு முறை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆனால் நாங்கள் கிருஷ்ணரின் திருமூர்த்தத்தினை பிரதிஷ்டை செய்து நல்ல முறையில் வழிபட்டால் மக்கள் அதனை உருவ வழிபாடு என்று கூறுகின்றனர். ஆக மக்கள் அறியாமை என்னும் அவித்தியில் சிக்கிக் கொள்கின்றனர். அவர்களுக்கு அறிவு புகட்டி அவர்கள் இந்த அறியாமை பிடியிலிருந்து விடுவிப்பது பக்தி தொண்டே ஆகும். சுகதேவ கோஸ்வாமி விளக்கியுள்ளபடி ஒருவன் கிருஷ்ணரின் நாமத்தை ஜபிக்கலாம் அல்லது கிருஷ்ணரை எண்ணி தியானிக்கலாம். அப்படி தியானிக்க முடியாதவன் சும்மா உட்கார்ந்து கொண்டு கிருஷ்ணரை பார்த்து கொண்டிருக்கலாம். இதோ கிருஷ்ணா, இதோ கிருஷ்ணர், அதோ ராதாராணி என்று ஒரு குழந்தையால் கூட காண முடியும். ஒரு சிறு குழந்தை அல்லது ஒரு விலங்கு கூட இதனை செய்து நன்மை அடையலாம். அல்லது ஒருவன் புத்திசாலியாக இருந்தான் என்றால் அவன் பிரார்த்தனை செய்யலாம். ஒருவன் தேர்ச்சி பெற்றவனாகவும் ஆன்மீக குருவால் பயிற்சி அளிக்கப்பட்டவனுமாக இருந்தான் என்றால் அவன் முறையாக வழிபடலாம். கிறிஸ்துவர்களும் இஸ்லாமியர்களும் கூட பக்தர்களாகிய வைஷ்ணவர்களே ஆவர். ஏனெனில் அவர்கள் பகவானிடம், ஓ தேவனே, எமக்கு எங்கள் நித்திய உணவினை கொடுத்தருளும் என்று பிரார்த்திக்கின்றனர். இவ்வாறு பிரார்த்திப்பவர்கள் எல்லாம் தெரிந்தவர்களாக இல்லாதிருக்கலாம் அல்லது தாழ்ந்த நிலையில் உள்ளவர்களாக இருக்கலாம். எனினும் இது ஆரம்ப நிலைதான். ஏனெனில் அவர்கள் கடவுளிடம் வந்துவிட்டார்கள் என்றோ. கிறிஸ்துவ தேவாலயம் அல்லது மசூதிக்கு போவது கூட புண்ணிய செயல்தான். சதுர்விதா பஜந்தோமாம் ஜனா சுக்ருதினோ அர்ஜுன. ஆகவே யார் இவ்வாறு ஆரம்பிக்கின்றார்களோ அவர்கள் ஒரு நாள் தூய வைஷ்ணவர்கள் ஆவர். ஆனால் தேவாலயத்திற்கோ கோவிலுக்கோ மசூதிக்கோ செல்லாதீர்கள் என்னும் நாஸ்திகவாதம் மனித சமுதாயத்திற்கு பெரும் ஆபத்து விளைவிப்பதாகும். ஒருவன் முன்னேறாமல் இருக்கலாம், ஆனால் ஒருவன் கடவுளை அறிந்து கொள்வதற்காக குறைந்தபட்ச முயற்சியாவது செய்தல் வேண்டும். பள்ளிக்கூடம் அனுப்பப்படும் குழந்தை முதலில் அங்கு தான் கற்றுக்கொள்கிறது என்ற போதிலும் அவன் ஆர்வம் உடையவனாக இருந்தான் என்றால் ஒரு நாள் அவன் பெரிய அறிஞனாக ஆவான். அதுபோல் புண்ணியம் செய்பவன் ஒரு நாள் பக்தனாவான். சமய சார்பற்றவனாகி ஒரு தொழிற்சாலை தொடங்கி அதில் ஆணிகளும்
நட்டுகளும் உற்பத்தி செய்து மதுவருத்தி மாமிசம் தின்பதற்காக ஒருவன் ஏன் சமய தர்மத்தை கைவிட வேண்டும்? இது என்ன நாகரிகம்? இந்த நாகரிகத்தின் காரணமாகவே மக்கள் அல்லல் படுகின்றனர். ஆலைகளை தொடங்குவதால் தாங்கள் மகிழ்ச்சி அடையலாம் என்று மக்கள் நினைக்கின்றனரே, அது அறியாமை. அவர்கள் ஏன் தொழிற்சாலைகள் தொடங்க வேண்டும்? அதற்கு தேவையில்லை. இங்கே வளமான நிலம் ஏராளமாக இருக்கின்றது. ஒருவன் தனக்கு தேவையான உணவு தானியத்தை தொழிற்சாலைகளின் உதவியின்றியே ஏராளமாக உற்பத்தி செய்யலாம். பாலும் கூட தொழிற்சாலையின் உதவியின்றியே கிடைக்கிறது. தொழிற்சாலைகளால் உணவு தானியங்களையோ பாலையோ உற்பத்தி செய்ய முடியாது. அந்த தொழிற்சாலைகளின் காரணமாகவே இன்று பெருமளவில் உணவு பஞ்சம் உண்டாகிறது. நகரங்களில் வசிப்போர் ஆணிகளையும் நட்டுகளையும் உற்பத்தி செய்து கொண்டிருந்ததால் உணவு தானியங்களை யார் உற்பத்தி செய்வது? உயர்ந்த சிந்தனையும் எளிமையான வாழ்க்கையுமே பொருளாதார பிரச்சனைக்கு ஒரே தீர்வாகும். இதன் காரணமாகவே கிருஷ்ண பக்தி இயக்கம் பக்தர்கள் தங்களுக்கு வேண்டிய உணவு தானியங்களை தாமே உற்பத்தி செய்ய வேண்டும் என்று அவர்களை அதில் ஈடுபடுத்துகின்றது. அப்போதுதான் தானே செய்த உணவு தானியத்தை உண்டு பாலை பருகி ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபித்து ஒருவன் எப்படி அமைதியுடன் வாழ்கிறான் என்பதை மூடர்களால் காண முடியும். கிருஷ்ண பக்தியானது உலகமெங்கும் மிகவும் விரிவாக பிரச்சாரம் செய்யப்பட வேண்டும். திருமூர்த்தத்தை காண்பதனாலோ அல்லது ஹரே கிருஷ்ண நாம சங்கீர்த்தனத்தில் பங்கு பெறுவதாலோ மக்கள் அளவில்லா பயன் பெறுவர். ஒருவன் கீர்த்தனம் செய்தான் என்றால் அவனால் கிருஷ்ணரை நினைக்க முடியும். அவன், நான் 2 மணி நேரம் ஹரே கிருஷ்ண மந்திரத்தை கீர்த்தனம் செய்து ஆடினேன். இதன் பொருள் என்ன என்று எண்ணினான் என்றால் இதுவே கிருஷ்ணரை சதா சிந்தித்துக் கொண்டிருக்கும் ஸ்மரணம் ஆகும். நான் புத்தியின்றி 2 மணி நேரம் கிருஷ்ண கிருஷ்ண என்று ஜெபித்தேன் என்று கூட ஒருவன் நினைக்கலாம். ஆனால் இதுவும் ஸ்மரணமே ஆகும். கிருஷ்ண பக்தி இயக்கம் பரவுகின்ற காரணத்தினால் மக்கள் நூல்களை எங்களிடமிருந்து வாங்குகின்றனர். ஆர்வத்தின் காரணமாக அவர்கள் யாரது கிருஷ்ணர், எங்கே அந்த புத்தகத்தை பார்ப்போம் என்று கூறுகின்றனர். முதலில் அவர்கள் கண்களில் படுவது கிருஷ்ணர் மற்றும் ராதாராணியின் படங்களாகும். அவர்கள் புத்தகத்தை புரட்டினார்கள் என்றால் உட்பக்கங்களிலும் ஏராளமான படங்களை காணலாம். புத்தகத்தினுள் கிருஷ்ணரை போற்றி புகழும் ஏராளமான ஸ்லோகங்கள் உள்ளன. அதனால் சிலர் கிருஷ்ணரை பற்றி கேள்விப்படுவர், சிலர் கிருஷ்ணரை பற்றி படிப்பர். அவர்கள் பாக்கியசாலிகளாக இருந்தால் கிருஷ்ண உணர்வு பெற்று விக்கிரக ஆராதனையில் ஈடுபடுவர். கிருஷ்ணரை பற்றி கேட்டல், ஓதுதல், நினைத்தல் ஆகிய இந்த முறைகள் பூரணத்துவம் உடையனவாகும். இவற்றை ஒருவன் மேற்கொண்டால் எல்லாவற்றையுமோ ஒரு சிலவற்றையோ அல்லது ஒன்றை மட்டுமோ அவன் சித்த சுத்தி அடைவான். அதனால்தான் சுகதேவ கோஸ்வாமி எவரை பற்றி நினைப்பதாலும் போற்றுவதாலும் எவரை காண்பதினாலும் அளவற்ற பயன்கள் உண்டாகுமோ அந்த முழுமுதற் கடவுளுக்கு நான் எனது பிரார்த்தனைகளை சமர்ப்பிக்கின்றேன் என்று பிரார்த்திக்கின்றார். ஆன்மீக அதிகாரம் பெற்ற முக்கியமான 12 சுகதேவ கோஸ்வாமி ஒருவராவார். இந்த அதிகாரம் பெற்றவர்களையே நாம் பின்பற்ற வேண்டும். மகாஜனோ என கடஸ்த பந்தாகா. இப்பக்தி தொண்டு முறைகளை மேற்கொள்வதால் ஒருவன் பௌதீக நீங்க பெறுகிறான் என்று அவர் உறுதி செய்கிறார். எப்பொழுது? சத்யகா, சிறிதும் தாமதமின்றி உடனடியாக. இதுவே கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் சிறந்த பயனாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து செல்ஃப் சஃபிஷியன்ட், எல்லாமே செல்ஃப் எக்ஸ்பிளனேட்டரியா இருக்கு. ஸோ என்ன கிருஷ்ண மூமெண்ட் பத்தி வந்து ஜாஸ்தி வந்து இங்க வந்து இது பண்ணி சொல்றாரு, ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றாரு. கிருஷ்ணா மூமெண்ட்ல இருக்கும்போது நம்மளுக்கு வந்து வேற எந்த தாட்ஸும் வந்து நம்மளுக்கு வந்து வராது. அதனால்தான் இந்த 3 விதமான முன்னாடியே வந்து ஏற்கனவே வந்து சொன்னது வந்து என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம வந்து எப்படி நம்ம வந்து பயணிக்க முடியும் அப்படின்னா, இந்த கேட்டல், பகவான் தோன்றி கேட்டல், ஓதுதல், நினைத்தல், தொண்டு செய்தல், வழிபடுதல், பிரார்த்தித்தல், ஒத்துழைத்தல், அவரை சரணடைதல் என்பவற்றையுடைய பக்தி தொண்டு நெறிமுறைகளை தான் பகவான் வந்து இங்க வந்து புதுப்பிச்சிருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இந்த டிவோஷனல் சர்வீஸ் மூலமா தான் யூ கேன் அட்டைன் கிருஷ்ணாங்க. அவர்கிட்ட போய் சேரணும் அப்படின்னா டிவோஷனல் சர்வீஸ் பண்ணினாலுடைய நம்ம யாருமே வந்து அவர்கிட்ட வந்து போக முடியாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இந்த ஸ்மரணம் வந்து கண்டிப்பா வந்து பண்ணணும், விஷ்ணு ஸ்மரணம். இது பிரகலாதர் வந்து ஏற்கனவே வந்து சொல்லிட்டாரு அவருடைய ஸ்துதியில வந்து, இந்த ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க இல்லையா. ஸோ அதுல வந்து கம்ப்ளீட்டா வந்து 9 விதமான பக்தி, நவவித பக்தியை வந்து அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஸோ இந்த இதுல வந்து கிருஷ்ண மூமெண்ட் எப்படி நம்ம வந்து ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து கீர்த்தனங்கள் கண்டிப்பா வந்து பாடினோம், அட்லீஸ்ட் ஒரு 2 hours வந்து பாடினோம் அப்படின்னா நம்ம வந்து அது இனவே அது. அப்புறம் வந்து பர்ச்சேசிங் புக்ஸ் வந்து வாங்கணும். ஸோ இது வந்து நம்ம எப்ப வந்து நம்ம பகவானை பத்தி நம்ம தெரிஞ்சதோ அவங்களுடைய லீலைகள் வந்து நம்ம கேட்கறதுக்கு வந்து தளர்ச்சி வந்து அடையவே கூடாது அப்படின்ட்டு வந்து தளர்ச்சி அடைந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பகவான் பேர்ல இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்ற ஒரு
காரணம் தான் வந்து இங்க வெளிப்பாடாக சொல்லப்படுகின்றது. இந்த மந்திரத்தை வந்து நம்ம கண்டிப்பா வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை வந்து நம்ம கண்டிப்பா வந்து கீர்த்தனம் வந்து பண்ணணும். அது வந்து எப்பவுமே வந்து ஸ்மரிக்கணும் அப்படின்ட்டு வந்து அந்த சுகதேவ கோஸ்வாமி வந்து பன்னிரு, அதாவது 12 வந்து மகாஜனங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த மகாஜன அந்த இதுல வந்து சுகதேவ கோஸ்வாமியும் ஒருவராக கருது. அவர் வந்து நிறைய வந்து மெத்தட்ஸ் வந்து சொல்லியிருக்காரு, எப்படி வந்து பகவானுக்கு வந்து சேவை பண்ணலாம். அதுதான் வந்து நம்ம இந்த 2வது காண்டத்துல முதல் அத்தியாயத்துல இந்த இதை பத்தி தான், டிவோஷனல் சர்வீஸ் பத்தி தான் வந்து சுகதேவ கோஸ்வாமி வந்து அப்பதான் வந்து நம்ம இந்த மெட்டீரியல், அதாவது இந்த ஜடபூமி களங்கத்திலிருந்து நம்ம விடுபட முடியும். இதுதான் வந்து எதனோட பெனிஃபிட் அப்படின்னா, நம்ம கிருஷ்ண உணவுல இருக்கோம்னா அந்த பெனிஃபிட் வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து கிடைக்கிறது. இதோட இந்த அத்தியாயம் வந்து நிறைவு. அடுத்த அத்தியாயத்துக்கு நம்ம ஏதாவது சந்தேகம் இருக்கா? கிராசிங் பியாண்ட் இல்யூஷன் கரண்ட்ஸ் அப்படின்ட்டு மாயில சிக்கூறாம நம்ம எப்படி வந்து அதை கிராஸ் பண்ணிட்டு போகுது அப்படின்ட்டு இந்த 19வது அத்தியாயம் வந்து அதை தான் வந்து श्रुण्वन्ति गायन्ति गृह्णन्ति अपि क्षणश स्मरन्ति नन्दन्ति तव गीतं जनाः तव एव पश्यन्ति अश्रिने तावकं पव प्रवाहो परमं पदाம்புஜம். இங்க வந்து ஓ கிருஷ்ணா உமது பரம லீலைகளை பற்றி நம்ம வந்து பகவானுடைய லீலைகள் எப்படி வந்து ராமாயணம் மகாபாரதம் வந்து கேட்கறதுக்கு நம்ம வந்து என்னைக்குமே வந்து டயர்டா இருந்ததையோ அது கேட்கற அப்பதான் இன்னும் புதுசா கேட்கிற மாதிரி, எவ்வளவு வாட்டி கேட்டிருக்கோம் அப்பதான் புதுசா கேட்கிற மாதிரி நம்ம வந்து கேட்கணும். அந்த லீலைகளை வந்து கேட்க கேட்க நம்மளுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். ஓ கிருஷ்ணா உமது பரம லீலைகளை பற்றி மீண்டும் மீண்டும் கேட்கவும் ஓதவும் பிறருக்கு எடுத்துரைக்கவும் செய்பவர்கள் அல்லது அவ்வாறு பிறர் செய்வதில் மகிழ்ச்சி அடைபவர்கள் பிறப்பு இறப்பு சுழற்சி வேகத்தை தடுக்க வல்ல உமது தாமரை திருவடிகளை நிச்சயம் காண்போம். இப்ப வந்து வெறும் வந்து சவணம், கீர்த்தனம், அப்புறம் வந்து ஸ்மரணம் அது மாத்திரம் இல்லாம அடுத்தவங்களுக்கும் அதை எடுத்து சொல்லணும். எடுத்து சொல்லும் போது பகவானை பத்தியான லீலைகள் பத்தி நம்ம அடுத்து சொல்றோம், பகவானுடைய நாமங்களை பத்தி நம்ம வந்து பெருமையா வந்து சொல்றோம், பகவானுடைய ரூபத்தை வந்து நம்ம பெருமையா சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா இந்த சுழற்சி பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியிலிருந்து சீக்கிரமாக விடுபடுவார்கள் அப்படின்னு இங்க வந்து பகவானுடைய திருவடியை நிச்சயம் வந்து ஹரே கிருஷ்ணா. யார்கிட்ட புக் இருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க பிரபுஜி. அதாவது தற்போதைய பந்தப்பட்ட பார்வையினால் நமது தற்போதைய பந்தப்பட்ட பார்வையினால் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை காண முடியாது. அவரை காண வேண்டும் என்றால் முழுமுதற் கடவுள் மீது முற்றிலும் அன்புடைய வித்தியாசமான வாழ்க்கை நிலையின் மூலம் ஒருவன் தனது தற்போதைய பார்வையினை மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்பூவுலகத்தில் கிருஷ்ணர் அவதரித்த பொழுது எல்லோராலும் அவரை முழுமுதற் கடவுளாக காண முடியவில்லை. லௌகீகவாதிகளான ராவணன், இரண்யகசிபு, கம்சன், ஜராசந்தன் மற்றும் சிசுபாலன் போன்றோர் பௌதிக வளத்தினால் மிகவும் உயர்ந்தவர்களாக இருந்தனர். ஆனால் அவர்களால் பகவான் அவதரித்ததை போற்றுவதற்கு இயலவில்லை. எனவே நமது கண்முன்னே பகவான் இருந்த போதிலும் கூட நமக்கு சரியான பார்வை கிடைக்காதவரை அவரை காண்பது நமக்கு சாத்தியமன்று. இத்தகுதியானது பகவானை பற்றி அதிகாரமுடைய இடங்களிலிருந்து கேட்பதில் தொடங்கும் பக்தி தொண்டினால் மட்டுமே வளர்ச்சி பெறுகிறது. பகவத்கீதை மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்படும் ஒரு வேத இலக்கியமாகும். அது பொதுவாக மக்களால் கேட்கவும் ஓதவும் எடுத்துரைக்கவும் படுகிறது. இவ்வாறு கேட்டல் ஓதுதல் போன்ற பக்தி தொண்டு செய்பவர்கள் கூட சில சமயம் பகவானை நேருக்கு நேர் காண்பதில்லை என்று நாம் அறிகிறோம். இதன் காரணம் முதலாவதாக உள்ள சரவணம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகும். அதிகாரமுடைய இடங்களிலிருந்து கேட்டோம் என்றால் அது மிகவும் விரைந்து பயன் தருகிறது. பொதுவாக மக்கள் அதிகாரமற்றவர்களிடமிருந்து கேட்கின்றனர். அது அதிகாரமற்றவர்கள் பல்கலைக்கழக பட்டங்கள் பெற்ற கல்விமான்களாக இருக்கலாம். ஆனால் அவர்கள் பக்தி தொண்டு நெறிமுறைகளை
பின்பற்றாதவர்களாக இருப்பதனால் அவரிடமிருந்து கேட்பது முழுக்க முழுக்க காலவரியமாகும். சில சமயம் ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இந்த இந்த இடத்துல தான் எனக்கு வந்து இப்ப நான் ஒரு நியூஸ் வந்து படிச்சுட்டு இருந்தேன் ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி. அதுல வந்து அதுதான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, யாரு வந்து நல்லா வந்து இப்ப கற்றறிந்து இது பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாம் வந்து பேசாம இருப்பாங்க. இந்த 3வது பாசு 4வது பாசு 5வது பாசு அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு டாக்டர் பட்டத்தை வந்து வழங்குகின்றார்கள் அப்படின்ட்டு வந்து இது வந்து போட்டிருந்தாங்க. எவ்வளவு இது பிரபுபாதர் சொன்னதுக்கும் அதே மாதிரி இது அந்த நியூஸ் வந்ததுக்கும் எனக்கு அப்படியே கோயின்சைட் ஆகிறதுனால தான் உங்களை வந்து ஸ்டாப் பண்ணி இது வந்து சொல்லணும். ஏன்னா பல்கலைக்கழக பட்டங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து ஒரு பெரிய அட்ராக்ஷனு. நம்ம வந்து காசு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு வந்து பட்டம் வந்து கொடுப்பாங்க. நிறைய இடத்துல வந்து இந்த பணம் கொடுத்தாச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து டாக்டர் பட்டம் வழங்குறதுக்கு கூட நிறைய பேர் நிறைய பல்கலைக்கழகங்கள் வந்து இருக்கு. நம்ம பட்டம் இது என்ன பட்டம் வாங்கி நம்ம என்ன பண்ண போறோம்? அதனால யாருக்கு பிரயோஜனம்? நிறைய பட்டங்கள் வாங்கி பகவானை பத்தியான நாலேஜே இல்லை அப்படின்னா அது வாங்கி என்ன பிரயோஜனம் அப்படின்றதுதான் இங்க பிரபுபாதருடைய சாரி சில சமயம் ஸ்லோகங்கள். மத்தாஜி, தற்காலத்துல வேலைக்கு போகணும்னா அந்த படிப்பு பட்டம் தானே வேண்டியதா இருக்கு மத்தாஜி. பட்டம் வேண்டி இருக்கு. நம்ம வந்து நான் சொல்றது வந்து அந்த படிப்பு நம்ம கட்டப்பட்டு படிச்சு அதை பத்தி நான் வந்து சொல்லல. அதுக்கு வந்து உங்களுக்கு தகுந்தா போல வேலை வந்து கண்டிப்பா வந்து கிடைக்கும். இப்ப நானே இப்ப வந்து நான் ஒரு 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணிட்டேன். எனக்கு நிறைய பணம் இருக்கு, ஒரு பெரிய பல்கலைக்கழகம்லாம் வச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு வரும்போது என்ன வந்து பாராட்டி என்ன பண்றாங்க, அவங்க வந்து எனக்கு ஒரு டாக்டர் அப்படின்ட்டு வந்து பட்டம் கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுதான் வந்து வீண் விரயம் அப்படின்னு இல்லையா? உங்களுக்கு அதை பத்தி எதுவுமே வந்து தெரியாது. 10ஆம் கிளாஸா நானே 10ஆம் கிளாஸ் கூட பாஸ் ஆகல. ஆனா எனக்கு வந்து ஒரு டாக்டர் பட்டம் கொடுக்கும் போது அந்த டாக்டர் பட்டத்துக்கு உண்டான மதிப்பு வந்து போயிடுறதா இல்லையா? நான் ஒரு டாக்டர் பட்டம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து அந்த டாக்டரேட், ஆக்சுவலா டாக்டர் கூட கிடையாது, டாக்டரேட். அந்த டாக்டரேட் பட்டம் கூட வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆராய்ச்சி பண்ணி அது அனாலிசிஸ் எல்லாம் பண்ணி வந்தாதான் நம்மளுக்கு வந்து அந்த பட்டம் வாங்கறதுல நம்மளுக்கு வந்து கை வந்து கூசாது. இல்ல அப்படின்னா நம்மளுக்கு வந்து கை கூசும் வாங்குறது. ஏன்னா நம்ம தகுதி இல்லை, நம்ம பணத்தை கொடுத்துதான் வாங்குறோம் அப்படின்ற அந்த இது வந்து உங்க மனசுல என்னைக்குமே வந்து உறுத்திடும். இதெல்லாமே வந்து என்ன அப்படின்னா இந்த நாத்திகவாதிகளாக கொண்டு வரப்பட்ட செயல்கள் இது அப்படின்ட்டு அந்த நியூஸ்ல வந்து படிச்சேன் நான். பல்கலைக்கழக வேந்தர் பட்டத்துக்கு தான் இப்ப அலைஞ்சிட்டு இருக்காங்க மாதாஜி. சில சமயம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே சில கிருஷ்ணா. சமயம் யோகங்கள் அவர்களின் நோக்கத்துக்கேற்ப மிகவும் நாகரிகமாக விளக்கம் அளிக்கப்படுகின்றன. அதனால் முதலில் ஒருவன் தகுதியும் உண்மை அடைய ஒருவரிடமிருந்து கேட்டல் வேண்டும். கேட்பதானது முழுமையும் நிறைவும் உடையதாக இருந்தால் பிறகு மற்ற முறைகளில் நாமே முழுமை பெற்றுவிடும். பகவானின் பரமலீலைகள் பல உள்ளன. கேட்கும் முறை நிறைவுடையதாக இருந்தால் ஒவ்வொரு லீலையுமே நாம் நினைத்த பலனை தரவல்லதாகும். பாகவதத்தில் பகவானின் லீலைகள் பாண்டவருடன் அவர் தொடர்பு கொண்டதிலிருந்து ஆரம்பமாகின்றன. அசுரர்கள் மற்றும் பிறருடன் பகவான் தொடர்புடைய லீலைகளும் பல இருக்கின்றன. 10ஆம் காண்டத்தில் கோபிகளுடன் அவர் செய்த மேதகு காதல் லீலைகளும், துவாரகாபுரியில் அவர் மனைவியருடன் அவர் செய்த காதல் லீலைகளும் குறிப்பிடப்பட்டுகின்றன. பகவான் பரிபூர்ணர் ஆதலினால் அவர் செய்யும் செயல்கள் ஒவ்வொன்றின் உன்னத இயற்கையிலும் எவ்விதமான வேறுபாடும் கிடையாது. ஆனால் சில சமயம் மக்கள் அதிகாரமற்றவரிடமிருந்து கேட்கும் முறையினால் அவர்கள் கோபியுடன் செய்த காதல் லீலைகளை பற்றி கேட்கவே பேரார்வம் கொள்கின்றனர். இவ்வாறு கொள்ளும் நாட்டமானது கேட்பவனின் காம உணர்வினை வெளிப்படுத்துகின்றது. அதனால் பகவானின் லீலைகளை எடுத்துரைக்கும் ஓர் உண்மையான தகுதியுடைய சொற்பொழிவாளர்கள் மேலே கூறியுள்ளவாறு கேட்பவர்களுக்கு இடமளிப்பதில்லை. ஒரு ஸ்ரீமத் பாகவதம் போன்ற இலக்கியங்களில் கூறியுள்ளபடி பகவானை பற்றி ஆரம்பத்திலிருந்தே கேட்டல் வேண்டும். அது கேட்பவனை படிப்படியாக வளர்ச்சி பெற செய்வதன் மூலம் அவர் சித்தி அடைவதற்கு உதவும். அதனால் பாண்டவருடன் அவர் செய்த லீலைகள் கோபிகளுடன் செய்த லீலைகளை காட்டிலும் தாழ்ந்தவை என்று ஒருவன் ஒருபோதும் கருதக்கூடாது. பகவான் எப்போதும் லௌகீக பற்றுகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டது என்பதை நாம் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். மேலே குறிப்பிட்டிருக்கும் பகவானின் லீலைகள் அனைத்திலும் அவரே தலைவர்.
அவரை பற்றியோ அல்லது அவரது பக்தர்கள் பற்றியோ அல்லது அவரது துணைவர்கள் பற்றியோ ஆன்மீக வாழ்விற்கு துணை செய்வதாகும் வேதங்கள், புராணங்கள் போன்றவை அவருடன் நமக்கிருந்த தொலைந்து போன உறவினை புதுப்பிப்பதற்கானவை. இந்த வேத இலக்கியங்கள் எல்லாம் கேட்பது மிகவும் அத்தியாவசியமானதாகும். இதற்கு முந்தைய ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து எதுல வந்து கான்சென்ட்ரேட் பண்ணோம்? அதனாலதான் பாகவதம் வந்து பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எல்லாருமே வந்து சொல்றது என்ன அப்படின்னா, படிப்படியாக நம்ம வந்து எப்படி பகவானை வந்து பாதத்திலேருந்து நம்ம வந்து சேவிக்கணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சோ பகவானை வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல் கேண்டோல இருந்து நம்ம வந்து போகணும். எடுத்த உடனே இந்த நாத்திகவாதிகள் அப்புறம் வந்து பகவானை பகவான் மீது பொறாமை கொண்டவர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எடுத்த உடனே அவங்க வந்து என்ன படிப்பாங்க அப்படின்னா, இந்த 10வது கேண்டோ தான் அவங்க வந்து 10வது கேண்டோல தான் அவங்களுக்கு வந்து இதை பத்தி வந்து கொடுத்திருக்கு, அவருடைய லீலைகள் பத்தி வந்து. இவர் வந்து நிறைய அந்த ராச லீலை இதெல்லாம் பண்ணின வயசு வந்து அவங்க வந்து பார்க்க மாட்டேன்றாங்க. கிருஷ்ணர்து அப்படின்ற ஒரு இதுதான் வந்து பாக்குறாங்களே ஒழிய அது அவருடைய ஏஜ் வந்து பாக்குறது கிடையாது. அவர் தான் வந்து அவர் தான் வந்து விதை அளிக்கக்கூடிய தந்தை அப்படின்னு போது அவர் தான் வந்து கிருஷ்ணரும் அவரே தான் வந்து ராதாராணி அப்படின்ற அந்த வித்தியாசம் கூட வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியாதனாலதான் இந்த பிரச்சனைகள்லாம் உண்டாருது அப்படின்ட்டு இங்க பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகா வந்து விளக்குறாங்க. எடுத்த உடனே அவருடைய காதல் லீலைகள் பத்தி தான் அவங்க வந்து கேட்கறதுக்கு வந்து ஆர்வமா இருக்காங்க. அவருடைய ஆரம்பத்துல இருந்து அவருடைய செஞ்ச வந்து லீலைகள் பத்தி எல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பம் வந்து இல்லை அப்படின்ட்டு படிப்படியாக தான் நம்ம வந்து எதுவுமே வந்து தெரிஞ்சுக்கணும் ஒழிய நம்ம வந்து எடுத்த உடனே வந்து அவருடைய காதல் லீலையை வந்து நம்ம வந்து இது பண்ணணும். அது வந்து யாருக்கு வந்து யார் வந்து அதுக்கு அந்த பாகவதம் சொல்லி கொடுக்கக்கூடிய தகுதி இருக்கோ அவங்க மூலமா சொல்லும் போதுதான் இதெல்லாமே வந்து தெரியும். சில பேர்லாம் வந்து எடுத்த உடனே 10வது கேண்டோ எடுத்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. அது வந்து ரொம்பவே வந்து தப்பு அப்படின்ட்டு, இது வந்து முறையான பயிற்சி இல்லாதனால அவங்க வந்து இந்த மாதிரியான தப்புக்களை வந்து செய்கின்றார்கள் அப்படின்ட்டே வந்து நம்ம இங்க எல்லாமே என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து இங்க நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து பகவான் வந்து இந்த லௌகீகம், அதாவது இந்த மெட்டீரியல் வேர்ல்டுக்கும் அவருக்கும் வந்து எதுவுமே வந்து சம்பந்தம் வந்து கிடையாது. இந்த மெட்டீரியல் வேர்ல்ட வந்து அவர் படிச்சுட்டாரு. ஆனா அதுக்கும் அவருக்கும் வந்து சம்பந்தம். அதுல வந்து இந்த காதல் லீலைகள் அதெல்லாம் வந்து ஒண்ணுமே அந்த மாதிரியான ஒரு கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு இதை வந்து சொல்றது வந்து ரொம்பவே தப்பான செயல் அப்படின்ட்டு இங்க வந்து பிரபுபாதர் ரொம்ப வந்து வருத்தப்பட்டுட்டே வந்து நிறைய இடத்துல வந்து அவர் வந்து சொல்றாரு அந்த மாதிரி. நம்ம வந்து ஒரு அத்தாரிட்டேட்டிவான ஒரு ஸ்காலர் கிட்டதான் நம்ம இந்த இது வந்து பாகவதத்தை வந்து கேட்கணும் அப்படின்ட்டு வந்து நம்மளுடைய பகவான் நம்ம தெரிஞ்சுக்கிறதுனால என்ன அப்படின்னா, பகவான் கிட்ட இருந்தா வேதங்கள் வந்தது, வேதங்கள் வந்து அவர்கிட்ட இருந்தா வந்தது அப்படின்னு வரும்போது வேதங்கள் புராணங்கள் இது எல்லாமே வந்து எதற்காக ஏற்பட்டது அப்படின்னா, நம்ம எல்லாருமே வந்து தொலைந்து போன உறவுகள் பத்தி வந்து புதுப்பிக்கிறதுக்கு தான் இந்த வேதங்கள் புராணங்கள் இந்த பாகவதம் இது எல்லாமே வந்து சுற்றுது அப்படின்ட்டு வந்துச்சு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது யார் படிக்கிறது? யார்கிட்ட புக் இருக்கு? ஹரே கிருஷ்ணா மாதா. யாரும் இல்லைன்னா படிக்கிறேன். பத்மா மாதாஜி வச்சிருந்தல புக்கு? இல்ல மாதாஜி, நான் திங்கட்கிழமை தான் வருது மாதாஜி எனக்கு புக். புஷ்பா மாதாஜி வச்சிருந்தேன். புஷ்பா மாதாஜி வச்சிருந்தேன். புஷ்பா மாதாஜி ரேவதி மாதாஜி தான் வச்சிருந்தேன். ஓகே, படிங்க பிரபுஜி. அதுக்குள்ள படிக்கட்டும் ஒரு பேரா? படிங்க. இதற்கு முந்தைய ஸ்லோகங்களில் குந்தி தேவி இந்த லௌகீக உலகிற்கு வந்திருப்பவர்கள் கழுதைகளைப் போல மிகவும் கடினமாக உழைக்கின்றனர் என்றும் அவர்களால் தாங்க முடியாத சுமைகளை சுமக்கின்றனர் என்றும் விளக்குகின்றனர் அவர்களின் ஆசைகள் என்று விளக்குகின்றாள். அவர்களின் ஆசைகள் அவர்களுக்கு கடுமையான உழைப்பினை கொடுப்பதனால் அது அவர்களை எப்போதும் துயரத்தில் ஆழ்த்துகின்றது. அவருடைய நித்திய துன்ப வாழ்விலிருந்து அவர்களை விடுவிக்கக்கூடிய முறை ஒன்றினை அறிமுகப்படுத்துவதற்காகவே கிருஷ்ணர் இங்கு வருகிறார். சமய தர்மம் என்பது கடவுளின் விதிகளினால் ஆனதாகும். இதை அறியாதவர்கள் சமய தர்மம் என்றால் நம்பிக்கை வைப்பது என்று பொருள்.
கொள்கின்றனர். ஆனால் நீ ஒன்றின் மீது நம்பிக்கை வைத்திருக்கலாம், நான் ஒன்றின் மீது நம்பிக்கை உடையவனாக இருக்கலாம். நான் உன்னை நம்பலாம், நீ என்னை நம்பலாம் அல்லது நம்பாதிருக்கலாம். அதற்கு பெயர் சமய தர்மம் அல்ல. உனது வழியை நீயே உருவாக்கி கொள் என்று ஒரு சமய இயக்கம் கூறுகிறது. எத மத தத பத, நீ எதையெல்லாம் சரியானது என்று நினைக்கின்றாயோ அது சரியானதே ஆகும். இதுவும் கூட அவர்களின் கொள்கையாகும். ஆனால் இது விஞ்ஞானம் அன்று. நான் புத்தி சுவாதீனமற்றவன் என்று வைத்துக் கொள்வோம். நாம் நினைப்பதெல்லாம் சரியாகிவிடுமா? அது எப்படி சாத்தியமாகும்? இரண்டும் இரண்டும் சேர்ந்தால் 3 அல்லது 5 என்று நான் நம்பினால் அது உண்மையாகிவிடுமா? இல்லையே. எனவே கடவுளின் விதிமுறைகள் இருக்கின்றன. தர்மஸ்ய கிளானிஹா. இந்த விதிமுறைகளிலிருந்து நாம் வழிவினோம் என்றால் நிச்சயமாக துயரப்படுவோம். ஒரு நாட்டினுடைய சட்டங்களை நாம் மீறினால் துயரத்துக்குள்ளாவது போல கடவுளின் விதிமுறைகளை மீறுவதனால் நாம் பல்வேறு துன்பங்களுக்கு ஆளாக்கின்றோம். இப்போது துன்பத்தில் இருந்து நாம் எப்படி விடுதலை பெறுவது? பக்தி யோகத்தினால் நாம் அவற்றிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணர் அதனை அளிப்பதற்காக இங்கு வருகிறார். கிருஷ்ணர் இதை செய்வாயாக என்று நமக்கு பரிந்துரைக்கிறார். அதை நாம் செய்தோம் என்றால் விடுதலை பெறுவோம். பிரகலாத மகாராஜா இந்த பக்தி யோகம் 9 இனங்கள் உடையது என்று குறிப்பிடுகிறார். ஸ்வரணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாட சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். இது பும்சார்பிதா விஷ்ணவ் பக்தி சேன்னவ லட்சணா கிரியதே பகவதி வத்தா தன் மன்யேஹ தீதம் உத்தமம். பகவான் விஷ்ணுவின் நாமம், ரூபம், குணம், அணிகலன்கள், லீலைகள் போன்றவற்றை பற்றி கேட்பது, ஓதுவது, நினைப்பது, பகவானின் தாமரை திருவடிகளுக்கு சேவை செய்வது, பகவானுக்கு மரியாதைக்குரிய வந்தனங்களை சமர்ப்பிப்பது, பகவானை பிரார்த்திப்பது, அவர் தொண்டானவது, பகவானை தனது உயிர் நண்பராக கருதுவது, அவருக்கே எல்லாவற்றையும் அர்ப்பணிப்பது, அதாவது மனம், வாக்கு, காயத்தினால் அவருக்கு தொண்டு செய்வது. இந்த ஸ்லோகம் தான் என்ன சொல்றாங்க? எதுல வருது? காயேன வாச்சா, காயேன வாச்சா மனசேந்திரியைவா வித்யாத்மனாவா பிரகிருதே சுபாவாத் கரோமி யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. எல்லாமே விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல கடைசியா வருது. நான் ஏதாவது தப்பு, ஏதாவது ஒரு இதுல ரூபத்துல தப்பு பண்ணியிருந்தேன்னா எல்லாத்துக்குமே என்னை மன்னித்து பகவானுடைய பாதார விந்தங்கள்ல நான் சரணடைகிறேன் அப்படின்ட்டு சொல்றான். அதுதான் இங்கேயே சொல்றாங்க. பக்தி சே நவலட்சண கிரியத்தே பகவதி எத்தா தன்மையே தீதம் உத்தமம் அப்படின்ட்டு ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பயங்கரமா இடிச்சுன்னு வேலூர்ல. ஆமா ஆமா, நல்ல மழை, நல்லா இருட்டிட்டு இருக்கு. 9 முறைகளின் மூலம் கிருஷ்ணன் வாழ்வினை அர்ப்பணித்திருப்பவன், பூர்ண ஞானம் பெற்றிருப்பவன். ஆதலால் அவனை கற்றறிந்த அறிஞனாக கருதல் வேண்டும். பாகவதம் 7.5.23-24. கேட்டல் என்றால் ஒருவனது செயல்கள், வடிவம், குணங்கள், சூழல் போன்றவற்றை பற்றி செவி வழி கேட்பது என்று பொருளாகும். நான் ஒருவனை பற்றி கேட்க விரும்பினேன் என்றால் அவன் சில செயல்களை செய்தவனாக இருத்தல் வேண்டும். நாம் வரலாற்றை பற்றி கேட்கின்றோம். வரலாறு என்றால் என்ன? பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு மனிதர்கள் செய்த செயல்களில் ஆவணமே வரலாறு ஆகும். கேட்பதை பற்றி கேள்வி எழுந்ததென்றால் உடனே நாம் எந்த விஷயத்தை பற்றி கேட்கப் போகிறோம் என்று கேட்க வேண்டும். ஸ்வரணம், கீர்த்தனம், விஷ்ணு, நாம் பகவான் விஷ்ணு அல்லது பகவான் கிருஷ்ணரின் செயல்களை பற்றி கேட்க வேண்டுமே, அல்லாது செய்தித்தாள்கள் வரும் செய்திகளை அல்ல. பிரம்ம ஜிஞ்ஞாசா, நாம் பிரம்மத்தை பற்றி கேட்கவும் வினவவும் வேண்டும். இவையே வேதத்தின் கூற்றுகளாகும். நமது கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் நாமும் கூட கேட்கவும் ஓதவும் செய்கின்றோம். ஆனால் அதில் கருப்பொருளாக இருப்பவர் யார்? அதில் கருப்பொருளாக இருப்பவர் ஸ்ரீ கிருஷ்ணர். நாம் பங்கு சந்தை நிலவரங்களையோ இந்த பங்கின் விலையினையோ கேட்டு கொண்டிருப்பதில்லை. நாம் கிருஷ்ணர்
பொருளை பற்றி மட்டுமே கேட்கின்றோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து சொல்றோம், கேட்டல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம என்ன நம்ம கேட்கிறோமோ அதை வந்து நல்ல செவி மடுத்து கேட்க வேண்டும். அதை விடுத்து நம்ம வந்து பாதி கேட்டுட்டு அதுக்கு பேஸ் பண்ணி நம்ம வந்து கேள்வி கேட்டோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து நம்மள வந்து வெட்ட வெளிச்சமா காமிச்சிடும். நம்மளுடைய கேட்டல் திறன் வந்து கம்மி அப்படின்ற மாதிரி காமிச்சிடும். அதனாலதான் வந்து கேட்கறது வந்து ரொம்ப ரொம்ப பிரைம் இம்பார்ட்டன்ஸ் வந்து எது அப்படின்னா கேட்கறது தான். கேட்கறது வந்து ரொம்ப முக்கியமானது. அப்பதான் நம்ம வந்து அடுத்தது வந்து டெலிவர் பண்ண முடியும். நம்ம என்ன எது கேட்கிறோமோ அதை வச்சுதான் நம்ம வந்து கொஸ்டின்ஸ் நம்ம ஃப்ரேம் பண்ண முடியும். அதை வச்சுதான் நம்ம மற்றவங்க கிட்டயும் வந்து பேச முடியும் அப்படின்ட்டு இங்க வந்து ரொம்ப அழகா வந்து பிரபுபாதர் வந்து இதனுடைய விளக்கத்தை வந்து அதே மாதிரி ஹிஸ்டரி, அதாவது வரலாறுனா என்ன அப்படின்றதையும் வந்து எல்லாமே நம்ம என்னத்தை கேட்டாங்களோ வரலாறு எப்படி நிறைய இடத்துல நம்ம வந்து ஹிஸ்டரி படிக்கும் போது இந்தந்த இவங்கல இருந்து வர்றாங்க, சைனால இருந்து இவங்க வந்தாங்க, அப்புறம் வந்து இங்கிலாந்துல இருந்து இவங்க வந்தாங்க, இவங்க வந்து டிராவல் பண்ணி இங்க வந்து இது பண்ணாங்க, அப்புறம் ஜப்பான்ல இருந்து இவங்க வந்து இதெல்லாம் வந்து எழுதினாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து நிறைய ஹிஸ்டரி புக்ஸ்ல நம்ம படிக்கிறோம். அது எப்படி அப்படின்னா அவங்க வந்து அப்படியே பார்த்துட்டு அப்படியே எழுதுறது கிடையாது. போய் அவங்க வந்து என்கொயர் பண்ணுவாங்க, யாருக்கு ஹிஸ்டரி எழுதணும் அப்படின்னா யார் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஓல்டஸ்ட், யார் வந்து ரொம்ப வயதானவர்களோ அவங்கள போய் இன்டர்வியூ வந்து பண்ணி அது மூலமா அந்த கேட்டல் மூலமா தான் அவங்க வந்து வரலாறே வந்து ஃப்ரேம் பண்ணுவாங்க அப்படின்றது இது வந்து அப்புறம் பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகா வந்து சொல்லியிருக்காரு. அதாவது ஜிக்ஞாசா, அத பிரம்மத்தை பற்றி கேட்கும். இந்த பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்னு பிரம்மத்தை பற்றி கேட்கும் வந்து ஃபர்ஸ்ட் தெரியணும். அடுத்தது வந்து வினாவை வந்து எழுப்ப வேண்டும், வினாவ வேண்டும். அது இவையே வேதத்தின் வந்து கூற்றுகளாகும் அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து கிருஷ்ண பக்தி இயக்கத்துல நம்ம வந்து எது ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்றாங்க அப்படின்னா கேள்வி ஞானம் வந்து ரொம்ப முக்கியமானது. பகவானை பத்தி நம்ம வந்து நம்மளுடைய பக்தி வந்து பெருகணும் அப்படின்னா நிறைய வந்து பகவானை பத்தி வந்து நீங்க எந்த லெக்சர் வந்து நீங்க வந்து இஸ்கானோட இது கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே வந்து சொல்றது என்ன அப்படின்னா நிறைய நீங்க வந்து கேட்கணும், நிறைய லெக்சர்ஸ் கேட்கணும், நிறைய வந்து பிரபுபாதரோட புக்ஸ் வந்து நீங்க படிக்கணும். எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க பிரபுபாதர் புக்ஸ் படிக்கிறீங்களோ அவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க வந்து உங்களுக்கு நாலேஜ் வந்து பெருகும் அப்படின்ட்டு அவங்களுடைய அந்த எந்த மாதிரியான நாலேஜ் அப்படின்னா டீப் நாலேஜ் அப்படின்ட்டு வந்து ஷாலோ நாலேஜ் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுது. டீப்பா எந்த நாலேஜா இருந்தாலும் டீப்பா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வந்து அடுத்தவங்க கிட்ட நம்ம கேள்வி கேட்கணுமா இல்ல நம்ம அடுத்தவங்க கிட்ட வந்து ஏதாவது பேசணுமா அப்படின்றதும் வந்து இருக்கும். எப்படி வந்து ஒரு தடவை வந்து சாக்ரட்டிஸ் கிட்ட வந்து அவருடைய நண்பர் ஓடி வர்றாரு, சாக்ரட்டிஸ் நான் வந்து உங்ககிட்ட வந்து ஒரு விஷயம் சொல்லணும், ரொம்ப முக்கியமானது, அப்படி ரொம்ப நான் அர்ஜென்டா சொல்லணும் உங்ககிட்ட அப்படின்ட்டு வந்து சொன்னாரு. 3 கேள்வி வந்து கேட்கிறாரு சாக்ரட்டிஸ். இந்த இதனால வந்து அவ்வளவு ரொம்ப இம்பார்ட்டண்டா அப்படின்னு கேட்கிறாரு. ஆமா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது கேட்கறதுனால வந்து மக்கள்லாம் வந்து பயனடைவாங்களா அப்படின்னா இல்ல அப்படின்னு. இது என்கிட்ட நீ சொல்றதுனால எனக்கு வந்து ஏதாவது பயன் இருக்குமா அப்படின்ட்டு கேட்கிறாரு. அப்ப வந்து அவரும் வந்து இல்ல, அப்ப எனக்கு வேண்டாம். அப்ப வந்து எனக்கு வந்து பயன் தராது, உலக மக்களுக்கும் வந்து பயன் தராது அப்படின்னு இருக்கோ அந்த அந்த வந்து இந்த நியூஸ் வந்து எனக்கு தேவையே இல்லை அப்படின்னு. இது எப்போ வந்து அந்த மாதிரி வந்து பேச முடியும் அப்படின்னா நம்மளால வந்து நல்லா கற்றறிந்தாதான் நம்ம வந்து எது வந்து கேட்டா நல்லது, எது வந்து கேட்டா நம்மளுக்கு வந்து அக்கப்போர் வந்து வரும். அதுதான் வந்து இவர் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து சொல்றாரு, கிராம கதா நான் சுனிபே நான் பேனிபே போலிபே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நான் வந்து பேசவும் மாட்டேன், நான் வந்து அடுத்தவங்க பேசுறதையும் நான் வந்து சுனிபே அதாவது கேட்கவும் மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. கிராம கதான்றது வந்து வம்பு நான் வந்து கேட்கவும் மாட்டேன், நான் சொல்லவும் மாட்டேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். சோ அந்த வம்பு நிறைய வந்து கேட்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா நம்ம பகவானுடைய பக்தி வந்து நிறைய வந்து நம்ம கிட்டே இருந்து வந்து விலகி போயிட்டே வந்து இருக்கும். அதை விடுத்து நம்ம வந்து பகவானுடைய லீலைகள் பத்தி வந்து நம்ம நிறைய வந்து கேட்கணும் அப்படின்னு. இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பத்தி கேட்கும்போது ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி நீங்க படிக்கிறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. கிருஷ்ணரை பற்றி கேட்கும் பொழுது அங்கு பேசுவது அல்லது ஓதுவது கண்டிப்பாக இருக்கும். ஆகவே நாம் கிருஷ்ணரை பற்றி பேசவும் ஓதவும் வேண்டும். சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு கேட்டலிலும் ஓதுவதிலும் ஒருவன் திறன் பெற்று விட்டான் என்றால் அடுத்த நிலை சிந்தித்தல் அல்லது தியானித்தல் என்னும் ஸ்மரணம் ஆகும். நாம் எதை பற்றி பேசுகிறோமோ அல்லது கேட்கிறோமோ அதனை பின்னர் சூழ்ந்து சிந்திக்கவோ அல்லது தியானிக்கவோ செய்வோம். முதலில் ஒருவன் கேட்டலாகிய சிரவணத்தில் தொடங்க வேண்டும். இல்லையே எவ்வாறு தியானம் செய்ய முடியும்?
தியானத்தின் உட்பொருள் என்னவென்று ஒருவன் அறியவில்லை என்றால் பிறகு தியானம் என்ற கேள்விக்கு இடமேது? அதனால் பகவான் விஷ்ணுவை பற்றியே கேட்கவும் ஓதவும் வேண்டும். சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணு. யோகத்தில் செய்யப்படும் உண்மையான தியானத்தின் நோக்கம் நமது உள்ளத்தினுள்ளே இருக்கும் பகவானின் வடிவமான நாற்கரமுடைய விஷ்ணு மூர்த்தியை காண்பதாகும். இதுவே உண்மையான தியானமாகும். ஆனால் இன்று துஷ்டர்கள் பல்வேறு முறைகளை உருவாக்கி அவற்றையெல்லாம் தியானம் என்று அழைக்கின்றனர். ஆனால் அவையெல்லாம் உண்மையான தியானம் அல்ல. புலன்கள் மனத்தோடு சேர்ந்து அங்குமிங்கும் அலைப்பாய்கின்றன. ஆனால் நேராக அமர்ந்து உள்மூச்சு வெளிமூச்சுக்களை ஒழுங்குபடுத்தும் அஷ்டாங்க யோக முறையினால் ஒருவன் தனது புலன்களை அடக்கி பகவான் விஷ்ணுவின் வடிவத்தின் மீது தனது மனதினை ஒருமுகப்படுத்த முடியும். இதுவே சமாதி ஆகும். இதுவே யோகத்தின் உண்மையான குறிக்கோளாகும். இவ்வாறு அஷ்டாங்க யோக முறையானது பரமபுருஷ பகவானை பற்றிய மரணம் அல்லது சிந்தித்தலை அடிப்படையை நோக்கமாக கொண்டிருக்கிறது. பக்தி தொண்டின் அடுத்த முறை ஆலயத்தில் உள்ள கிருஷ்ணர் விக்கிரகத்தை வழிபடுதலாகிய அர்ச்சனமாகும். ஸ்ரீ விக்கிரஹாராதன நித்யநானா ஸ்ருங்கார தந்திரமாஞ்சநாதோ. ஸ்ரீ குருவாஷ்டகம் 3. வாரத்தில் ஒரு நாளோ அல்லது மாதத்தில் ஒரு நாளோ மட்டும் கிருஷ்ணரை வழிபட்டால் போதும் என்று நினைக்க கூடாது. ஒருவன் கிருஷ்ணரை ஒரு நாளில் 24 மணி நேரமும் நித்தியம் வழிபட வேண்டும். திருமூர்த்தத்திற்கு ஒரு நாளில் ஒரு முறையோ 2 முறையோ 4 முறையோ அல்லது எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை புதிய ஆடை அணிவிக்க வேண்டும். இதுவே ஸ்ருங்காரம் என்பதாகும். கிருஷ்ணர் மிக சிறந்த அனுபவிப்பாளர். அவர் அனுபவித்து மகிழக்கூடிய பொருட்களை நாம் அவருக்கு அளிக்க வேண்டும். உதாரணமாக, ஒருவர் எனக்கு புதிய ஆடை ஒன்றினை அளித்தார் என்றால் உடனே நான் இந்த புத்தாடை மிகவும் அருமையாக இருக்கின்றது என்று கூறுகிறேன். அதுபோல் நாம் ஆடம்பரமான ஆடைகளை அளித்து கிருஷ்ணரை திருப்திப்படுத்த முயல வேண்டும். விக்கிரகத்திற்கு அணிவிக்கப்படும் ஆடை முதல் தரமாக இருத்தல் வேண்டும். அவருக்கு படைக்கப்படும் உணவு முதல் தரமானதாக இருக்க வேண்டும். கோவிலில் அவர் இருக்கும் இடம் முதல் தரமானதாகவோ அல்லது அதற்கும் மேலானதாகவோ இருத்தல் வேண்டும். மேலும் கோவில் ஒரு கண்ணாடியை போல் பளபளவென்று சுத்தமாக இருத்தல் வேண்டும். எல்லோரும் கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் கோவில்கள் மிகவும் சுத்தமாக இருக்கின்றன என்று குறிப்பிடுகின்றனர். ஆம், அவை சுத்தமாகவே இருத்தல் வேண்டும். கோவில் எவ்வளவுக்கு சுத்தமாகிறதோ அவ்வளவுக்கு ஒருவனின் இதயம் சுத்தமாகிறது. இதுவே பக்தி தொண்டு முறையாகும். கிருஷ்ணருக்கு அதிகமாக ஆடை அணிவித்தோம் என்றால் நாம் அதிகமாக திருப்தி அடைவோம். தற்சமயம் நாம் நமது ஆடையை பார்ப்பதையும் பாராட்டுவதையும் வழக்கமாக கொண்டிருக்கின்றோம். எவ்வளவு விலை உயர்ந்த ஆடை என்னிடம் இருக்கிறது என்று நாம் நினைக்கிறேன். ஆனால் நாம் கிருஷ்ணருக்கு ஆடை அணிவித்தோம் என்றால் நாம் ஆன்மீக திருப்தி அடைவோம். யுக்தஸ்ய பக்தாம் சுசனியுஞ்சதோபி வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். இவ்வாறு எப்பொழுதும் திருமூர்த்தி வழிபாட்டில் நமது சீடர்களை ஈடுபடுத்துவது ஒரு ஆன்மீக குருவின் கடமையாகும். அப்படிப்பட்ட ஆன்மீக குருவையே நாம் வணங்க வேண்டும். சுன்வந்தி என்னும் வார்த்தையின் மூலம் முதலில் நமது கவனம் கிருஷ்ணரை பற்றி கேட்பதில் இருத்தல் வேண்டும் என்று குந்தி தேவி சுட்டி காட்டுகிறார். கிருஷ்ணரை பற்றி கேட்பதில் ஒருவன் பேரார்வம் கொள்ள வேண்டும். நாம் ஏன் பணம் கட்டி கல்லூரிக்கு செல்கின்றோம்? கேட்பதற்காக. கல்லூரி பேராசிரியரின் முன்பு அமர்ந்து அவர் கூறுவதை கேட்பதன் மூலம் நாம் அறிவு பெறுகின்றோம். அதுபோல் ஒரு பக்தன் எப்போதும் கிருஷ்ணரை பற்றி கேட்பதில் ஈடுபடுகின்றான். கிருஷ்ண உணர்வினை வளர்த்துக் கொள்ள விரும்புபவன் முதலில் செய்வது கேட்டலாகும். படிக்கட்டா மத்தாஜி? ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. இது வரைக்கும் ஹரே கிருஷ்ணா. 4 பக்கம் இருக்கு. நான் வந்து அப்புறம் நெக்ஸ்ட் வீக் வந்து நெக்ஸ்ட் வீக் கிளாஸ் 16ஆவது தேதி 1ஆம் தேதி பார்க்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தமிழ்ல இந்த புக் வாங்கணும், எங்க வாங்கணும் மாதாஜி? இதுல கிடைக்கிறது